Hi friends, welcome to Kove Recipes Tamil. இன்னைக்கு நம்ம சேனல்ல பெப்பர் சிக்கன் கிரேவி எப்படி பண்ணலாம்ங்கறத பார்க்கலாமா. இந்த கிரேவியை நீங்க சப்பாத்தி கூடவும் சாதம் கூடவும் வச்சு சாப்பிட்டீங்கன்னா சூப்பரா இருக்கும். ப்ளஸ் இதில் பெப்பர் நம்ம போடுறதுனால உடம்புக்கு ரொம்பவே நல்லது. சளி பிடிச்சிருக்கிற டைமில் இந்த மாதிரி ஒரு சிக்கன் கிரேவி நீங்கள் செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இருக்கும். இப்போ இது செய்யறதுக்காக ஒரு பேனில் தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி எண்ணெய் காஞ்சதும் சின்ன வெங்காயத்தை பொடி பொடியாக நறுக்கி வச்சுருக்கேன். அதை நான் சேர்த்திக்கிறேன். கூடவே 3 பச்சை மிளகாவை இது கூட சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் பச்சை மிளகாய் நல்லா வதங்கினதுக்கப்புறம் கருவேப்பிலை போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது கூட நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் சேர்த்துக்கலாம். இதையும் போட்டு அந்த பச்சை வாசனை போகிற அளவுக்கு நல்லா எண்ணெயில் வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு டக்குன்னு அடி பிடிக்கும், அதனால நல்லா கலரி விட்டுட்டே இருங்க. ஒரு தக்காளியை பொடி பொடியாக நறுக்கியிருக்க அதையும் இது கூட சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். வெங்காய தக்காளி எல்லாமே நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நல்லா வாஷ் பண்ணி வச்சுருந்த சிக்கனை நம்ம இது கூட சேர்த்துக்கலாம். நான் சிக்கன் வாஷ் பண்ணுறப்பே பார்த்திங்கன்னா மஞ்சளும் கல்லுப்பும் போட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுப்பேன். அதான் நீங்கள் இப்போ இந்த சிக்கன் பார்க்குறப்பவே அந்த மஞ்சள் உங்களுக்கு தெரியுது. இப்போ இது கூட ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள் தான் நான் சேர்த்திக்க போகிறேன். ஏன்னா நான் வீட்லேயே சிக்கனுக்காக குழம்பு மசால் பவுடர் நான் ரெடி பண்ணியிருக்கேன். உங்களுக்கு அந்த மசால் பவுடர் எப்படி ரெடி பண்ணணுன்னு தெரிஞ்சுக்கணுன்னா மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். நான் உங்களுக்கு அந்த ரெசிபியை சீக்கிரமாக அப்லோட் பண்ணுறேன். இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்திக்கிட்டு பெப்பர் 2 ஸ்பூன் சேர்த்திக்கிட்டேன். இப்போ இது நல்லா சிக்கன் கூட மிக்ஸ் ஆகிற அளவுக்கு நம்ம வதக்கி விட்டுக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு தண்ணி ஊற்றி சிக்கனை நல்லா கொஞ்ச நேரம் கொதிக்க விடலாம். இப்போ சிக்கன் பெப்பர் கூட நல்லா சேர்ந்து நல்ல வறுவலாக வந்திருக்கு. பார்க்குறப்பவே பாருங்கள் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு குழந்தைகளுக்கு கொடுக்குறப்போ அவங்களுக்கு சளி பிடிச்சிருந்தா கூட சீக்கிரமாக ரிலீஃப் பண்ணி விட்டுரும். பெரியவங்களுக்கும் கொடுக்கலாம், எல்லாருமே சாப்பிட்லாம். சிக்கன் பார்த்திங்கன்னா நல்லா பஞ்சு மாதிரி வெந்திருக்குது. இதை இப்போ சாதத்தோடு நீங்கள் சாப்பிட்டிங்கன்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சாதம் மட்டும் இல்லைங்க, சப்பாத்திக்கு சைட் டிஷ்ஷாக கூட நீங்கள் இதை யூஸ் பண்ணிக்கலாம். மறக்காமல் இந்த ரெசிபியை நீங்கள் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்மளோட சேனலில் அப்லோடு செஞ்சுட்டே வருவோம். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துருங்க. தேங்க்யூ.